குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இப்போ பார்க்க போகிறது சுக்கு கஷாயம். சளி ஜுரம் ஏதாவது இருந்ததுன்னா, இருமல், அந்த மாதிரி பிரச்சனைகள், கைகால் வலி அந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்ததுன்னா நம்ம இந்த மாதிரி கஷாயம் வச்சு கொடுத்துட்டா கொஞ்சம் அதிலேருந்து தீர்வு கிடைக்கும். அதுக்கு தேவையான பொருள் மல்லின்னு சொல்லுவாங்க, இல்லை தனியா மல்லி விதைகள், இல்லை தனியா விதைகள், ஏலக்காய், மிளகு, மஞ்சள், தேவைப்பட்டால் இதில் சுக்கு சேர்த்துக்கணும். இதெல்லாம் சேர்த்துட்டு நம்ம பவுடர் பண்ணிடலாம். இதெல்லாம் சேர்த்து பவுடர் பண்ணியாச்சு. இதுதான் தனியா விதைகள், மஞ்சள், சுக்கு, ஏலக்காய் எல்லாம் சேர்த்த பொடி. இந்த மாதிரி நான் ஸ்டோர் பண்ணி வச்சுக்குவேன் கண்டெய்னரில். இப்போ தண்ணி ஸ்டவ்வில் வச்சுட்டு இந்த பொடியை போட்டு நல்லா கொதிக்க விட்டு பனை வெல்லத்தை போட்டு, இல்லை ஏதாவது சுகருக்கு ஏதாவது சர்க்கரையோ ஏதாவது போட்டு இருத்து குடித்தோன்னா கஷாயம் ரெடி ஆயிரும். பார்க்கலாம். இந்த பொடி போடுறேன். இப்போ நல்லா கொதிக்கணும். நல்லா கொதிக்குது. இப்போ வெல்லமும் போட்டுடலாம். கஷாயம் நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இருத்துடலாம். சளிக்கு அருமையான கஷாயம் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். தேங்க்ஸ்.